கொழும்பு கொம்பனி தெருவின் புதிய மேம்பாலம் இன்று மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. கொழும்பு நகரின் மிகவும் பரபரப்பான வர்த்தக வலையமைப்புகள் மற்றும் ஜனாதிபதி செயலகம் உள்ளிட்ட முக்கிய அரசு அலுவலகங்கள் அமைந்துள்ள கொம்பனி தெரு பகுதியில் நீண்ட காலமாக நிலவி வந்த போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வாக நிர்மாணிக்கப்பட்ட புதிய மேம்பாலத்தின் ஒரு பகுதி இன்று உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. කාලෙදී යෝජනා කරලා තිබෙනවා එතනට ගුවන් පාලම් 3ක් ඉදි කරා. ඒ ගුවන් පාලම් 3න් 2ක් හදලා ඉවර කරලා තිබෙනවා. නමුත් මේ ගුවන් පාලම 2022 අවසන් කරන්න තිබිච්ච ගුවන් පාලමක්. නමුත් විවිධ හේතු නිසා ආර්ථික අර්බුදයත් විවිධ හේතු නිසා මේ ගුවන් පාලම ඉදිරි කිරීම විශාල කාලයක් ප්‍රමාද වුණා. அமைச்சர் பீமல் ரத்நாயக்க மற்றும் கொழும்பு மாநகர முதல்வர் பிராயகெலி பல்தசார் ஆகியோர்களால் திறந்து வைக்கப்பட்ட இந்த மேம்பாலமானது ஒரு வழி பாதையாக செயல்படுவதுடன் இது கொழும்பு நகரின் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வீதி அபிவிருத்தி அதிகார சபை, நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் போலீஸ் திணைக்களம் ஆகிய நிறுவனங்களின் கூட்டு முயற்சியால் இந்த நிர்மாணப் பணிகள் வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டுள்ளன. கொழும்பு நகரை ஒரு சுற்றுலா மற்றும் வர்த்தக மையமாக மாற்றியமைக்கும் திட்டத்தில் இது ஒரு முக்கியமான முன்னெடுப்பாக கருதப்படுவதாக இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. இதேவேளை இப்பகுதியில் அகற்றப்பட்ட போலீஸ் குடியிருப்புகளுக்கு பதிலாக நவீன வசதிகளுடன் கூடிய புதிய குடியிருப்புகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் இதன்போது மேலும் தெரிவித்தார்.